ஹாய் சகாயமேரி கிச்சன். மீன் ஃப்ரை பண்ண போகிறேன். இது ஒரு அரை கிலோ மீன் இந்த மாதிரி எடுத்துக்குங்க. பீஸாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஒரு பாத்திரத்தில் போட்டு இஞ்சி பூண்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு போல் அரைச்சி, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க, மிளகுத்தூள் அரை ஸ்பூனு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குங்க. போட்டு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்க மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. இது தேவையானால உப்பு போட்டு இங்கே பிரட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரட்டி ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து நீங்கள் இந்த மீன் இதில் பொரிக்கணும். எண்ணெய் சூடாகிட்டு இந்த அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. மீன் ஒன்றா போட்டு பொரிக்கணும். மூடி வச்சு அது வெந்ததுக்கப்புறம் திளிப்போம். மீன் பார்த்துக்குங்க. இந்த மாதிரியான திளி போட்டுக்கணும். நல்லா முறிஞ்சிட்டு எடுக்கணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பிரட்டி ஒரு அரை மணி நேரம் வச்சு எண்ணெயில் வறுத்து எடுத்துருங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.